வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் டியோசனாஸ் கிச்சன். இன்னைக்கு டியோசனாஸ் கிச்சன்ல மேகி மஞ்சூரியன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மேகி மஞ்சூரியன் பண்றதுக்கு ஒரு பாத்திரத்துல 1.5 கப் தண்ணியை சூடுபடுத்திடலாம். தண்ணி கொதிச்சதும் 2 பேக்கெட் மேகி நூடுல்ஸ் அதுல சேர்த்துடலாம். ரெண்டு பேக்கெட் மேகிக்கு 1.5 கப் தண்ணி கரெக்டான அளவா இருக்கும். மேகி நூடுல்ஸ் நல்லா வேகட்டும். பாருங்க, தண்ணி எல்லாம் வத்தி மேகி நல்லா வெந்தாச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். அது கூடவே சின்னதா வெட்டின ஒரு வெங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 பேக்கெட் மேகி மசாலா, கடைசியா தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கையில ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ரெடி பண்ணியாச்சு. இப்போ கையில லைட்டா எண்ணெய் தடவிட்டு மீடியம் சைஸ் உருண்டைகளா உருட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி மீதி இருக்கிற மாவுலையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு பேக்கெட் மேகி நூடுல்ஸை நல்லா உடச்சி வச்சிருக்கேன். ரெடி பண்ணி வச்சிருந்த பால்ஸை இதில் கோட் பண்ணி எடுத்துடலாம். கோட் பண்ணதுக்கு அப்புறம் கையை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெயை சூடுபடுத்திடலாம். எண்ணெய் சூடானது ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டுடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். எல்லா பக்கமும் நல்லா வேகிறது வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். ரெடி ஆயாச்சு. இப்போ வெளியில் எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருந்த 1 டேபிள் ஸ்பூன் பூண்டை சேர்த்துடலாம். பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயத்தை 1 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். அது கூடவே ஒரு குடமிளகாய் இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதையும் 1 நிமிஷம் வதக்கிடலாம். அது கூடவே 1 பேக்கெட் மேகி மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப்,
கடைசியா 1 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோள மாவுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் கலந்து வச்சிருந்த சோள மாவை சேர்த்துடலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இதில் ரெடி பண்ணி வச்சிருந்த மேகி பால்ஸை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து பொறுமையாக கலந்து விட்டுருங்க. கடைசியாக வாசனைக்காக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டியான மேகி மஞ்சூரியன் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டியோசனாஸ் கிச்சன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.